ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சவுண்ட் குக்கர் ஜீவிதா. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா ரெசிபி செய்ய போகிறேன்? தெரிலடா, இப்போ தாண்டா வீடியோவே எடுக்க போகிறேன். என்ன ரெசிபின்னு இனிமேல் தான் முடிவு பண்ணோம். அப்புறமா நான் சொல்கிறேன். அம்மா என்னாச்சும் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய. நேற்று தான் அல்வா செஞ்சாச்சு, முந்தா நேற்று மைசூர் பாக் செஞ்சாச்சு. இன்னும் என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறது? என்னாச்சும் செய்யுமா. சரி, என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம்? அந்த ஓரியோ பிஸ்கட் இருக்குமா, வீட்டில் எது செஞ்சு கொடுமா. ஓரியோ பிஸ்கட் வச்சு ஸ்நாக்ஸ் ஐட்டம். ஓரியோ பிஸ்கெட் வச்சு ஸ்நாக்ஸ் ஐட்டமா? கேக் தான், ஓரியோ கேக் செஞ்சுட்டோமேடா. வேற எதுனாச்சும் டிஃப்ரெண்டாக செய்யுமா. வேற என்ன டிஃப்ரெண்டாக செய்யுது? ஓரியோ பிஸ்கெட் வச்சு இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓரியோ பிஸ்கெட் வச்சு பசங்க டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் கேட்டதுனால நம்ம ஓரியோ கேக் ரோல் பண்ணலாம். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு பிஸ்கெட்டையும் க்ரீமையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். பிஸ்கெட்டு பிரித்ததுக்கப்புறம் அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம முதல்ல க்ரீம்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சாச்சு. நடுவில் அவங்களுக்கு ஒரு கேமும் வச்சாச்சு. வாங்க பார்க்கலாம். சீக்கிரம் ஸ்பீடாக வரமாட்டேங்குதே. சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து திருப்பி நெத்தியில் வேணா திருப்பி வாயில் வச்சிட்டான் பாருவேன். இந்த கேமில் கடைசி வரைக்கும் 2 பேருமே வாயில் கொண்டு வந்து போடல. திருட்டுத்தனமாக எடுத்து கடைசியாக எடுத்து வாயில் வச்சுக்கிட்டாங்க. சரி, இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜாரில் போட்டு 2 அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை பால் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரோல் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் ரொம்ப பால் சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அது எந்த மாதிரினா, நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பதத்துக்குதோ இந்த மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது க்ரீமையும் எடுத்துகிட்டு க்ரீமையும் கொஞ்சமாக பால் ஊற்றி அதையும் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ க்ரீமையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை ஊற்றி கொஞ்சமாக ஊற்றி அதையும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் முடிஞ்சால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இப்போ ஒரு கவர் எடுத்துக்கலாம். கவர் எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஓரியோ பிஸ்கெட்டை மேலே வச்சுட்டு கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி சப்பாத்தி கட்டை இருக்குது பார்த்திங்களா, உருட்டுற கட்டை, அதை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் சர்க்குலாகவும் பண்ணிக்கலாம், ஸ்கொயராகவும் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சவுண்ட் குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கத்தியால் ஸ்கொயராக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணல, பசங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் கட் பண்ணாமல் நம்ம அடித்து வச்சுருக்க க்ரீமை நல்லா அந்த பிஸ்கெட் மேலே தடவி எடுத்துக்கோங்க. க்ரீம் நல்லா தடவிட்டு நம்ம அந்த கவரை லைட்டாக ரோல் பண்ணும்போது அது நல்லா ரவுண்டாக சப்பாத்தி ரோல் மாதிரி வரும். க்ரீம் நல்லா வெளியே போகாத மாதிரி டைட்டாக ரோல் பண்ணி கவர் சுற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours வச்சு எடுத்து மேலே ஜாம் வச்சு கொடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டான ஓரியோ கேக் ரோல் ரெடி. சூப்பர் சூப்பர் கேக் மாதிரியே இருக்குமா, செம்மையா இருக்கு. அதுவும் இந்த ஜாம் சூப்பரா இருக்கு. அந்த க்ரீம் செம்மையா இருக்குமா, அந்த க்ரீம் கேக்கோட நல்லா இருக்கு. நல்லா